ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு கேம் வித் தமிழ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளோட டியூக்கை எடுத்துகிட்டு ஒரு சர்ப்ரைஸான இடத்துக்கு தாங்க போக போகிறோம். இந்த சர்ப்ரைஸ் நாளைக்கு ஏர்போர்ட்டில் இம்போர்ட் ஆகும். நம்ம போய் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நம்ம தான் இம்போர்ட் பண்ண போகிறோம் இப்போ. ஸோ வாங்க போகலாம். நம்ம டியூக் எடுத்துகிட்டு அப்படியே போகிறோம் ஜாலியாக. நேற்று வாங்கின டியூக்கு நாளைக்கு வருமா இல்லை நாளன்னைக்கு வரும்னு நினைக்கிறேன், எனக்கே தெரியல. ஸோ பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு தான் இம்போர்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம போய் எடுத்துக்கலாம். எப்படி தான் நம்ம தான் இம்போர்ட் பண்ணுறோம், பரவாயில்ல, நல்லது தான். ஓகே, இது வரைக்கும் வந்துட்டோம். அப்படியே ஒரு சின்ன ட்ரிஃப்ட்டை போட்டு திரும்பிட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா என்ன காருன்னு நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம முன்னாடி ஒரு ஒயிட்டு போதில்ல, அதை தான் வாங்க போகிறோம். அதுக்கு நான் அந்த கார் இல்லை, ஆடி காரை தான் நம்ம இன்றைக்கி வாங்க போகிறோம். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? ஐயோ டியூக்கு போச்சே, சரி பரவாயில்ல. ஸோ அதில் என்னென்ன இருக்குன்னா, இது சூப்பராக இருக்குது. அது பேர் என்ன, புக்காட்டி வெர்ஷன் 1 மாதிரி இருக்குது. இது நல்லா இருக்குது. பிளாக்கு எல்லோ சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஒயிட் நார்மல் தான். ப்ளூ ஓகே, க்ரீனும் ஓகே, ரெட் மாசாக இருக்குது. இன்றைக்கி நம்ம எது எடுக்க போகிறோம்? ஸோ எடுக்க போகிறதில்ல, இங்கே ஒரு இது சொல்லிட்டா அங்கே வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் ஆகும், ஓகேங்களா? இதே மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி கேட்போம். எங்கிட்ட இருக்கு டோரு? இதுவா? இதுதான் ஸோ கைஸ், இதுதான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ எடுக்க போகிறதில்ல, இந்த கார் ஸோ இது மாடலாக வச்சுக்கிறது. இதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் ஆகும். ஸோ நம்ம தான் பண்ணுறோம், வெளிநாட்டிலேருந்து வரும். அது ஏர்போர்ட்டில் கரெக்டாக அந்த பார்க்கிங் லாட்டில் அங்கே நிப்பாட்டி வச்சுருவாங்க. அந்த கார் நல்லா இருக்குங்க, புக்காட்டி மாதிரியே இருக்குது எனக்கு அந்த காரு. லைட்டாக பார்க்க புக்காட்டி மாதிரி இருக்குது. அதுதான் நம்ம வாங்க போகிறோம். அந்த ஆடி கார் தான் சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து பாருங்க, வேறு லெவலில் இருக்குல்ல இந்த காரு. இதுதான் வாங்க போகிறோம். நாளைக்கு இம்போர்ட் ஆகிடும். ஸோ எல்லாம் சொல்லியிருக்கேன், பார்ப்போம். நாளைக்கு இம்போர்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்த நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்களா ஒரு லைக் போட்டு விட்ருங்க கைஸ். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது ரிப்பேர் கடைங்க, மெக்கானிக் கடை. எடுத்துன்னு போய் சொல்லிட்டேனே, என்ன பண்ணுறது? ஓடுதா? அப்பா ஓடுது. நல்ல வேலை, நேற்று வாங்கின பைக்கு எதாவது ஆயிடுச்சான்னு பார்க்குறேன். ஓகேங்க, நாளைக்கு இம்போர்ட் ஆகிடும். ஸோ நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பை.